தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். நீதிமொழிகள் நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 2, இறை திருவசனம் 6. ஞானத்தை அளிப்பவர் ஆண்டவரே, அறிவிற்கும் விவேகத்திற்கும் ஊற்றானவர் அவரே. தேவதாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரிட்டோலா. தேவதாயின் மாதம் இது அல்லவோ, பூவிலுள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை, புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. பூவிலுள்ள மானிடர்க்கு தேவசூதன் தந்த அன்னை, புண்ணிய வரங்கள் எல்லாம் கொண்ட அன்னையே. அவளுடன் நாம் எல்லாரும் தேவமாரி பாதம் கூடி, அவளுடன் நாம் எல்லாரும் தேவமாரி பாதம் கூடி, ஆனந்த மிகுந்த பல கீதங்களை பாடுவோமே. தேவதாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரித்தோலா. தேவதாயின் மாதம் இது அல்லவோ. தோட்டங்களில் உள்ள பல வாட்டமில்லா புஷ்பங்களை சோடு சோடாய் சேர்த்து நல்ல மாலை கட்டுவோம். தோட்டங்களில் உள்ள பல வாட்டமில்லா புஷ்பங்களை சோடு சோடாய் சேர்த்து நல்ல மாலை கட்டுவோம். கூட்டமாக எல்லாம் சேர்ந்து வீட்டில் உள்ள பேரை சேர்த்து, கூட்டமாக எல்லாம் சேர்ந்து வீட்டில் உள்ள பேரை சேர்த்து, கோவிலுக்கு சாயரட்சை அவளுடன் போவோம் வாரி. தேவதாயின் மாதம் இது அல்லவோ, இதை சிறப்பாய் கொண்டாடிடவே புறப்பட்டு வாரித்தோலா. தேவதாயின் மாதம் இது அல்லவோ. எங்கள் வாழ்க்கையில் நடைபெறும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு நேரத்தையும், உலகில் நடைபெறும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு காலத்தையும் குறித்து, அதன்படி பலவிதமான அற்புதங்களையும் அரும்பெரும் அடையாளங்களையும் நிகழ்த்தி வருகின்ற அன்பு இறைவா, மூவொரு ஆண்டவரே, உம்மை இந்த நேரத்தில் நன்றியோடு போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி செலுத்தி வாழ்த்தி வணங்குகிறோம். நீர் பரிசுத்தர், உயர்ந்தவர், தூயவர், வல்லவர், உன்னதர் என்று உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகிறோம் தகப்பனே. இன்றைய நாள் முழுவதும் எங்கள் வாழ்வுக்கென நாங்கள் மேற்கொண்ட எங்களது உடல் உழைப்பினை நீர் ஆசீர்வதித்தீர், நன்றி செலுத்துகின்றோம். எங்களுக்கு கடின உழைப்பையும் முயற்சியையும் நீர் ஆசீர்வதித்து, அதனால் மிகுந்த பலனையும் நிறைந்த மகிழ்ச்சியையும் நாங்கள் பெற்றிடச் செய்தீர். உமக்கு நாங்கள் கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, தந்தையே, இறைவா, இதோ இந்த நாளிலே அன்னை கன்னிமரியாளுக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த வணக்க மாதத்தில், அன்னையின் பரிந்து பேசுதல் வழியாக இந்த அன்னையின் வணக்க நாளிலே தகப்பனே, நாங்கள் பல்வேறு விதமான அன்னையின் ஆலயங்களுக்கு சென்றாலும் தகப்பனே, அன்னையின் பரிந்து பேசுதல் எங்களை விட்டு விலகாது கைவிடாது இருந்து கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, தந்தையை, இறைவா, இந்த கோடை வெறுமுறையில் தகப்பனே, நாங்கள் அன்னையின் ஆலயத்திற்கும் இன்னும் குடும்பமாக பல்வேறு இடத்திற்கும் நாங்கள் செல்லும் பொழுது வரும் பொழுது உமது பரிசுத்த கரம் எங்களை தாங்கி தேற்றி வருவதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இஸ்ராயேல் மக்கள் பாலை வனத்தில் தண்ணீருக்காக முறையிட்ட போது பாறையை நின்று நீரை வரச் செய்தவர, கற்பாறையை வற்றாத நீர்ச்சுனையாகவும் பாறையை தண்ணீர் தடாகமாகவும் ஆக்க வல்லவர, எங்களுக்கு வான் மலையை தந்ததற்காக, தர இருப்பதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. வறண்ட நிலத்திற்கு, சோர்ந்து போன உள்ளத்திற்கு புத்துயிர் அளிப்பேன் என்றவர, வாடிய நெஞ்சங்களுக்கு நிறைவளிப்பேன் என்றவர, உன் பிள்ளைகளாகி எங்களுக்கு, வாடி போன்று வறண்ட நிலமாயிருக்கிற உன் பிள்ளைகளாகி எங்களுக்கு புத்துயிரை நீர் கொடுக்க வல்லவர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்களது குரலை கேட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு மழை பொழியச் செய்வீர் என்று நம்புகிறோம் தகப்பனே. உலர்ந்த
எலும்புகள் புத்துயிர் பெறச் செய்தவரே, இதோ நீர் இந்த வான்மழையினால் எங்களது உள்ளங்களையும் இல்லங்களையும் செழிப்படைய செய்ததற்காக நன்றி நன்றி. இன்னும் வான்மழை கேட்க இந்த வான்மழைக்காக காத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் அவர்களது உள்ளங்களையும் இல்லங்களையும் புத்துயிர் பெற வைக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. உமது வல்லமை நிறைந்த உமது வாக்கிற்காக வறண்ட நிலமும் நீர்ச்சுனையாகும்படி செய்தருளும் தகப்பனே. விவசாயத்தை மட்டுமே நம்பியிருக்கும் ஏழை விவசாயிகளை கண்ணோக்கி பாருமாண்டவர. தாய்முகம் பார்க்கும் குழந்தை போல வான் நோக்கி மழைக்காக காத்திருக்கும் பயிர்களையும் செடி கொடிகளையும் தாவரங்கள் அனைத்தையும் நீர் உமது இரக்கம் கொண்ட பார்வையால் பார்த்தருளும். நீரோடைக்காக ஏங்கி தவிக்கும் வன விலங்குகளையும் கண்ணோக்கி பாரும். ஒளி உண்டாகட்டும் என்ற உமது வாக்கால் இருள் மறைந்து ஒளி உண்டானது போல அன்பு இறைவா, மேகங்கள் ஒன்று கூடி மழை பொழியட்டும் என்ற உமது வார்த்தை சொல்லும் ஆண்டவர. உமது சொல்லால் நாங்கள் மழை நீரை பெற்று எங்கள் வாழ்வு செழிப்புறச் செய்தருளும் ஆண்டவர. நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளை ஆசிர்வதித்து மனித உழைப்பினாலும் உமது ஆசியினாலும் தானியங்கள் நிரம்ப விளையச் செய்தருளுமாறு உம்மிடம் நாங்கள் இறைஞ்சி வேண்டுகிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே இறைவா, நீர் சிறுவயதில் ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் வாழ்ந்து பெற்றோருக்கு பணிந்து நடந்தது போல அன்பான ஆண்டவரே, எங்கள் வீடுகளில் உள்ள சிறு வயது குழந்தைகளையும் ஆசீர்வதித்து உமது வழியில் அவர்களை நடத்தி செல்லும் ஆண்டவரே. பள்ளியில் இந்த நாட்களிலே கோடை விடுமுறையில் இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. தங்களது எதிர்காலத்திற்கான கனவுகளையும் லட்சியங்களையும் தாங்கியவர்களாய் இந்த நாட்களிலே அவர்கள் முழுமையாக தங்கள் பெற்றோருடன் நேரத்தை செலவழிப்பதோடு ஒரு சிறு நேரத்தையாவது தங்கள் படிப்பிலே செலவழிக்கக்கூடிய ஆர்வத்தை தந்தருளும் தகப்பனே. அன்பு இறைவா, இளைஞர்கள் இளம்பெண்களை உம்மிடத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. சீரிய சிந்தனையும் தொலைநோக்கு பார்வையும் உயர்ந்த குறிக்கோளும் கொண்டு வாழ்விலே நேரிய வழியில் நல்ல நிலையை அடைந்து அதனால் பெற்றோருக்கும் ஊருக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்ப்பவர்களாக வாழ்ந்திட ஒவ்வொரு இளைஞர்களை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அன்பு இறைவா, இந்த நாள் முழுவதும் எங்களை வழி நடத்தினீர். அன்னை மரியாளின் பரிந்து பேசல் எங்களோடு இருந்தது. தொடர்ந்து நாங்கள் உமது நாளாகிய கடன் திருநாளை ஆர்வத்தோடு நாளைய தினம் எதிர்நோக்க இந்த இரவு எங்களுக்கு உமது பராமரிப்பில் நாங்கள் இந்த இரவை துயில் கொள்ள எங்களுக்கு ஆற்றலையும் சக்தியையும் தந்து எங்களை ரட்சித்து வழிநடத்த வேண்டுமென்று முழுமையாக எங்களை சிரம் தாழ்த்தி கரம் குவித்து உமது பாதையில் அர்ப்பணிக்கிறோம். ஏற்றருளும், ஆசிர்வதித்தருளும். ஆமேன். எல்லாமல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம் குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.